படத்தோட ஸ்டார்டிங்லயே ஒரு அமெரிக்கன் கிரிப்டட் சிஐஏ ஏஜென்ட் சிஐஏவோட சீக்ரெட்ஸ் எல்லாம் திருடிட்டு வந்து விக்கிறதுக்காக ட்ரை பண்ணுவாரு. அண்ட் அதை தடுக்கிறதுக்காக யூனியன் அப்படிங்கிற சீக்ரெட் ஃபோர்ஸ் அந்த ஏஜென்ட் தங்கி இருக்கிற ஹோட்டலுக்குள்ள போறாங்க. அந்த ஏஜென்ட் ஒளிஞ்சிட்டு இருக்க ரூமை கண்டுபிடிச்சி அவரை அரெஸ்ட் பண்ணி வெளியே கொண்டுட்டு வரப்ப திடீர்னு வில்லன்ஸ் குரூப் வந்து அந்த ஏஜென்ட் உட்பட அந்த இடத்துல இருந்த எல்லாரோட கதையுமே முடிச்சிட்டு சிஐஏவோட சீக்ரெட் ஃபைல் எடுத்துட்டு போய் ஏலத்துல விடுறாங்க. அண்ட் அந்த ஏலத்துல பார்ட்டிசிபேட் பண்றதுக்காக எந்த ஒரு சீக்ரெட் ஃபோர்ஸ்லயுமே வேலை செய்யாத ஒரு சாதாரண மனுஷன் உங்களுக்கு தேவைப்படுறாங்க. சோ இதுக்காக ஹீரோயின் அவங்களோட ஸ்கூல் டைம் எக்ஸ் பாய் ஃப்ரெண்டான ஹீரோவை இந்த மிஷனுக்குள்ள ஏமாத்தி கொண்டு வந்துடுறாங்க. அண்ட் இதுக்கப்புறமா எந்த ஒரு ஃபைட்டிங் எக்ஸ்பீரியன்ஸுமே இல்லாத ஹீரோ சீக்ரெட் ஏஜென்ட்டுக்கான ட்ரைனிங் எல்லாம் எடுத்து எப்படி அவருக்கு கொடுக்கப்படுற அந்த மிஷனை முடிக்கிறாரு. அண்ட் ஹீரோயினுக்குள்ள மறுபடியும் எப்படி அந்த லவ் கிரியேட் ஆகுதுன்றது தான் படத்தோட மீதி கதை. இந்த மூவியோட நேம் த யூனியன். நெட்ஃபிளிக்ஸ்ல தமிழ் டப் பண்ணி ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இந்த படத்துல சின்ன சின்ன அடல்ட் டயலாக்லாம் வச்சிருக்காங்க. பட் ஓவரால் மூவி பார்க்க நல்லா இருந்தது. டைம் இருந்தா செக் பண்ணி பாருங்க.